Hi friends, welcome to our channel again. This is Kannan. இன்னைக்கு இந்த எபிசோட்ல செரி ஜாம் எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். செரி ஜாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில ப்ரிப்பரேஷன். half kg செரி ஆக்சுவலாக இந்த நான் எடுத்திருக்கேன். அஃப்கோர்ஸ் எங்கள் கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்தோம். 2 கப் சுகர் ப்ளஸ் 1 கப் ஆஃப் கிளாஸ் இல்லை தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கங்க. ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த செரியை வந்து நீங்கள் உங்கள் மிக்சர் ஜூஸரில் வந்து ஜூஸ் ஆக்கிங்க. அதில் எந்த தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். முதல்ல தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அப் டு பாயிலிங் வரைக்கும். அந்த பாயில் பண்ணுற டைமில் வந்து நீங்கள் அந்த 2 கப்பு சுகர் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ஸ்டிர் பண்ணிட்டே இருக்கலாம். சுகர் வந்து நல்லா கரையிற வரைக்கும் நீங்கள் அதை ஸ்டிர் பண்ணுங்கள். ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்குள்ளே அந்த சுகர் நல்லா கரைஞ்சிரும். சுகர் சிரப் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ இந்த டைமில் நீங்கள் வந்து நம்ம ஜூஸ் பண்ண அந்த செடியை வந்து இப்போ நீங்கள் இதை ஸ்டிர் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணும்போது கீப் ஸ்டிரிங். நான் யூஸ் பண்ண செரி வந்து இண்டியன் செரி. ஸோ பாருங்கள், கலர் இஸ் ஸோ ஃபென்டாஸ்டிக். பிளட் ரெட் கலரில் இருக்குது. நீங்கள் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 8 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த சுகர் சிரப் ப்ளஸ் அந்த ஜாம் அந்த ஜூஸ் வந்து செமி லிக்விட் ஸ்டேஜ் வந்துடும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நீங்கள் ஸ்டிர் பண்ணலாம். பாருங்கள், இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஜாம் இஸ் ரெடி. இன்றைக்கி இந்த ஜாம் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் அப்படியும் கூட ஸ்ட்ரெயிட்டாகவே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா வேறு ப்ரெட் சாண்ட்விச் இல்லைன்னா சப்பாத்தி அது மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம். அஃப்கோர்ஸ் வேறு எனி டைம் எந்த ஃபுட் கூட நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி ப்ரெட் சாண்ட்விச் ட்ரை பண்ணோம். செரியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ரியலி அமேசிங். ரிச் சோர்ஸ் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. இதை வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி கெயின் பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. போஸ்ட் ஒர்க் அவுட் இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். யூ வில் டெஃபினெட்லி ஃபீல் தட் யூஆர் எனர்ஜைஸ்ட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரெட் செரி ஜாம் இஸ் ரெடி. டேஸ்ட் பண்ணுங்கள் நீங்களும். அடிஷ்னலாக இன்றைக்கி வந்து ஃபினிஷிங் டச்சாக ஐஸ்கிரீம்லேயும் இதை ஆட் பண்ணி ட்ரை பண்ணோம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை எந்த மெயின் டிஷ்ஷோடு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பிரெட் அண்ட் ஐஸ்கிரீம், திஸ் வில் சூட் வெரி வெரி வெல். So friends, hope you enjoyed watching this cherry jam video. எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களோட லேட்டஸ்ட் எபிசோட்ஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ்.